நண்பர்களே வணக்கம். கோவிட்-19 கொரோனா வைரஸின் மூலமாக மக்களுக்கு அதிகமான பாதிப்புகள், அது மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அவங்க இறக்கக்கூடிய நிலை ஏன் ஏற்படுகிறது? இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சைட்டோகைன் ஸ்டார்ம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை உடம்புல எப்படி ஏற்படுது, எப்படி அந்த மூச்சுத்திணறலை அந்த சைட்டோகைன் ஸ்டார்ம் உருவாக்குது அப்படிங்கிற பற்றிய மேலே அனுப்பின ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கணும். அந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சைட்டோகைன் ஸ்டார்ம் அப்படிங்கிறதும் நம்முடைய நோய் சக்தியினுடைய ஒரு எதிர்ப்பின் காரணமாக, வைரஸுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய அதிகபட்ச செயல்பாடுகளின் ஒரு வெளிப்பாடு, அதன் மூலமாக லங்ஸினுடைய செல்கள் பாதிக்கப்பட்டு நுண்ணறைகளுடைய அந்த நீர்த்தன்மை, நுண்ணறைகளில் இருக்கக்கூடிய அந்த செல்களில் இருக்கக்கூடிய நீர் கசிவு ஏற்பட்டு லங்ஸில் நீர் கோர்த்து அதன் மூலமாக மூச்சுத்திணறல் ஏற்படுகிறது. அதற்கு இம்யூனோ மாடுலேட்டர், ஸ்டீராய்டு போன்ற மருந்துகள் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்டீராய்டுகளையும் இம்யூனோ மாடுலேட்டரை கொடுத்து கூட பெரிய ஒரு ரிசல்ட் எடுக்க முடியாததற்கு காரணம் இன்னும் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூட அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது எப்படின்னா, நோய் சக்தியினுடைய ஒரு செயல்பாட்டை, நோய் சக்தியை அதிகபட்சமாக செய்யக்கூடிய அதனுடைய செயல்பாடுகளில் ஒரு பேலன்ஸ், ஒரு ரெகுலேஷனை உருவாக்குனா, நோய் சக்தியினுடைய வேலையை மாடுலேட் பண்ணால், அதை பேலன்ஸாக நாம் இயங்க வைத்தால் இந்த பிரச்சனையிலிருந்து மேல முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மையை அந்த வீடியோவிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு பொருள் இன்றைக்கி உலகத்தில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. அதுதான் நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய, அதை சமநிலைப்படுத்தக்கூடிய, நோய்சினுடைய செல்களின் செயலாற்றலை ரெகுலேட் பண்ணக்கூடிய, சீராக இயங்க வைக்கக்கூடிய ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்ற பொருட்கள். இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இந்த வார்த்தை நீங்கள் ஆங்கில வார்த்தையை நினைக்காதீங்க. சீம்பாலில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள், பசுவினுடைய சீம்பால், முட்டையுடைய மஞ்சக்கரு, தாயினுடைய முதல் 2 நாள் சீம்பால். அதாவது சீம்பால் அப்படின்னாலே ஒரு குழந்தை பிறந்த பின், இல்லை ஒரு மாடு கண்ணுக்குட்டி போட்ட பின்னாடி கிடைக்கக்கூடிய 2 நாள் பாலில் தான் அந்த நாம் சீம்பால்னு சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய மூலக்கூறுகள். இதை பற்றிய ஒரு விஞ்ஞான அடிப்படை 50 வருஷ ஆராய்ச்சி, அந்த பொருட்கள் எப்படி தயாரித்தாங்க, அது எங்கே கிடைக்கும், இந்த பொருட்கள் எங்கே கிடைக்கும், அது எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ அனுப்பின நண்பர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்களுக்கு இதை பற்றிய விளக்கத்தை சொல்லுவார்கள். ஸோ கொரோனா வைரஸ் வருவதற்கு முன்னாடியே அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த மூலக்கூறு அடங்கிய சப்ளிமெண்ட்டை பயன்படுத்துறதுனால கொரோனா உள்ளே வந்தாலும் 2 நாளில் நீங்கள் குணமாக முடியும். அதுபோல் கொரோனா வைரஸ் வந்தவங்களுக்கு ஒரு 2-3 ஐட்டங்கள் நம்ம அதில் சொல்லுவோம். அதில் பயன்படுத்தி அதன் மூலமாக எந்த பாதிப்பு இல்லாமல் 100% வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றிய இந்த விஞ்ஞானத்தை நீங்கள் புரிந்து கொண்டால், இம்யூனோ மாடுலேட்டர் எப்படி வேலை செய்யுது, ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் எப்படி இம்யூனோ மாடுலேட்டராக வேலை செய்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் இந்த வீடியோ பதிவு ஏன் போடுறோம் அப்படின்னா, தினம் நம்ம மக்கள் இறக்கிறத பார்த்தா, அதை கையில் நம்ம அந்த ப்ராடக்டை வச்சுருக்கோம், அதை பற்றிய அனுபவங்கள், அது எப்படி வேலை செய்யும், அதை கொடுத்து கொரோனா வைரஸ் கேஸில் கொடுத்து நம்ம நல்ல ரிசல்ட் எடுத்திருக்கோம். அதனால் ஒரு வாரத்தில் ஒரு கொரோனா வைரஸ் கேஸ் எந்த பாதிப்பு இல்லாமல் வீட்டுக்கு நார்மலாக கூட திரும்பக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஆற்றல் வாய்ந்தது தான் இந்த பசுவோட சீம்பால்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற மூலக்கூறு. தயவுசெய்து இதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கோங்க, இந்த வீடியோவை சீரியஸாக எடுத்துக்கோங்க. ஆக்சிஜன் இல்லை, அது இல்லை, எது இல்லை, எல்லா பிரச்சனைகளும் பேசிகிட்டு இருக்கீங்களே ஒழிய, உலகத்தில் இயற்கை ஒரு அற்புதமான ஒரு வடிவை நமக்கு கொடுத்துருக்கு. ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு நோய் சக்தியை மேம்படுத்துறதுக்காக இயற்கை சீம்பாலை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய தன்மைகளை புரிந்து கொண்டு தயவுசெய்து பயன்படுத்தி மற்றவங்களுக்கு சொல்லி மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்க. எப்பயுமே இயற்கை நம்மளை கைவிட்டது கிடையாது. இயற்கையினுடைய தன்மைகளை புரிஞ்சிக்காமல் ஒரு ஹெர்பலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கல. இன்றைக்கி சைனாவில் இல்லாத பிரச்சனை வந்தது, அங்கே தானே ஆரம்பித்தது. பட் அங்கே இந்த பாதிப்பு இல்லை. மக்கள் அங்கே ஹெர்பலை எடுத்து அவங்களுடைய நோய் சக்தி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது போல் இருக்குது, இல்லை நல்ல ஒரு மாடுலேட்டாக இருக்குது. ஹெர்பலுக்கு, மூலிகைகளுக்கு அந்த நல்ல ஒரு தன்மை இருக்கிறது. நம்ம இங்கே ஒரு பக்கம் உணவில் கோட்டை விட்டுருக்கோம், நம்ம உடம்புல சரியான நியூட்ரிஷன் கிடையாது.
இம்யூனிட்டியினுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் கிடையாது. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் எடுக்கிறது மூலமாக நமக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் கிடைக்கும், அதன் மூலமாக தீர்வு கிடைக்கக்கூடியன்ற ஆதங்கத்தோடு தான் இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தயவுசெய்து இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. அப்போ இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் எந்த நிறுவனம் தயாரிக்குது, அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம், இதை பற்றிய விவரங்களை நீங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய கொடுமையான மரணங்கள் இருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் நிச்சயமாக கை கொடுக்கும். எந்த நிறுவனத்தினுடைய பேர் நம்ம சொல்லாத காரணம் என்ன அப்படின்னா, நிறுவனங்களுடைய சில சட்டத்திட்டங்கள் இது சப்ளிமெண்ட்டு தான். இது எந்த நோயும் குணப்படுத்துன்னு நம்ம சொல்லக்கூடாதுன்ற அந்த நிறுவனங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்ற அந்த வார்த்தையை மட்டும் நான் பயன்படுத்துகிறேன். ஸோ ஒரு அற்புதமான ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த பொருள்கள் மக்களுக்கு கொடுத்துக்கக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய நல்ல நோக்கத்தை நாங்கள் அடைஞ்சி இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஆரோக்கியத்தோடு இந்த 11 மாதம் கூட எந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கோம். அப்படின்னா அதுக்கு காரணம் எங்கள் கையில் ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் இருக்கிறது. நாங்கள் அதை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இதை கொடுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்திருக்கோம். இதை உங்களுக்கு நம்ம சில விவரங்கள் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால நாம் அதை பற்றி விரிவாக பேச முடியலை. தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கோங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல தருணம் இது. நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் இந்த கொரோனா வைரஸ் வந்த 3வது நாள் இல்லை 5வது நாள் இந்த சைட்டோகைன் ஸ்டார்ம் வந்தாச்சுன்னா அதிலிருந்து மீள்வது மிக கஷ்டமாக இருக்குது. பணம் இங்கே வேலை செய்யலை. நோய் சேத்தினுடைய இந்த தன்மையை மேம்படுத்தக்கூடிய சீம்பால் மூலக்கூறுகள் ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்கள் மட்டும்தான் வேலை செய்யும். இது லட்சக்கணக்கான பணம் கிடையாதுங்க. ஒரு பாட்டில் சொல்லப்போனால் 2500 ரூபா மதிப்புள்ள பாட்டில் 60 கேப்சூல் இருக்கக்கூடியது. கூட இன்னொரு ஐட்டம் இருக்குது. அந்த ஐட்டத்தையும் ஒரு 120 கேப்சூல், அது ஒரு 3000 ரூபா. இவ்வளோ தான். ஒரு 5000 ரூபாயில் நீங்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ரிசல்ட் எடுக்க முடியும். நண்பர்களே, தயவுசெய்து இதை சீரியஸாக எடுத்துக்கோங்க. இது வேறு வேதனையோட மக்களுக்கு உதவணுங்கிற எண்ணத்தில், இது ஒரு வியாபார நோக்கத்தோடு போட்டப்பட்ட வீடியோ அல்ல. தேடி பிடிச்சி அந்த வீடியோவை நான் உங்களுக்கு கூட அந்த சைட்டோகேன்ஸாம் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன். அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, மக்களுக்கு உதவணும். இந்த நேரத்தில் உதவலைன்னா நம்முடைய சொந்தங்கள் எத்தனையோ பேரை நம்ம இழக்க வேண்டியிருக்கும். நினச்சி பாருங்கள், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சொந்தத்தை இழந்து அந்த தவிக்கிற அந்த விஷயத்தை, ஆக்சிஜன் இல்லாமல் படுற பாடு, அடிப்படையான காரணத்தை சரி செய்து கொண்டு மக்களை ஆரோக்கியப்படுத்துகிற இந்த வேலையில் இருக்கக்கூடிய எங்கள் மாதிரி சில நண்பர்கள் சொல்வதை தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு இதை பற்றி இது என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தையும் இந்த மாதிரி ஒரு கொடுமையான சூழலிலிருந்து மீண்டு, பொருளாதார பிரச்சனைகள் மக்கள் ரொம்ப மாட்டிக்கிட்டு இருக்காங்க. லாக்டவுன் அது இது எல்லாருடைய பொருளாதாரத்தை சீரழிச்சிக்கிட்டு இருக்குது. மக்களுடைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே இன்றைக்கி மக்கள் சந்தோஷம் இல்லாமல் போயிட்டாங்க. இதையெல்லாம் மீட்பதற்கு இயற்கை கொடுத்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு சிறந்த ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற அடிப்படை தான் இந்த வீடியோ. மேலே அனுப்பியிருக்கக்கூடிய அந்த வீடியோ இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறது மூலமாக, மாடுலேட் பண்ணுறது மூலமாக, ரெகுலேட் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குது. அது ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்ற பொருளின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும். நண்பர்களே, இது உங்களுக்காக, உங்கள் நண்பர்களுக்காக, நம்முடைய சொந்தங்களுக்காக வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ. பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.